Hello friends, welcome to Suja's Masala Twist. இன்னைக்கு நம்ம சூப்பரான மட்டன் சுக்கா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1 kg மட்டன் எடுத்திருக்கேன். அது கூட 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இப்போ மட்டனை கழுவி குக்கர்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அது கூட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கூடவே 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இன்னைக்கு நம்ம தண்ணி சேர்க்காம மட்டனை வேக வைக்க போறோம். விசில் போடாம குக்கரை ஜஸ்ட் மூடி ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. பாருங்க, நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கல, எவ்வளவு தண்ணி ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்க. மட்டன் வேகிறதுக்கு இந்த தண்ணியே போதும், எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு 5 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ள ஒரு மட்டன் சுக்கா மசாலா பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு 1 ஸ்பூன் தனியா சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்துக்குங்க. இப்போ 3 காஞ்ச மிளகாய் சேர்த்து வறுத்துக்கலாம். இது கூட 1/2 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். கடைசியா 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா வறுத்து மிக்ஸி பவுல்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரை ஓபன் பண்ணி பார்ப்போம். மட்டன் நல்லா வெந்துடுச்சு. இனி மட்டன் சுக்கா பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1 பச்சை மிளகாய், கொஞ்சமா கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேன்ல கொஞ்சமா நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். மட்டன் சுக்காக்கு நல்லெண்ணெய் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அது கூட வெட்டி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெட்டி வச்சிருக்க பச்சை மிளகாவையும் உள்ள சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்ப வேக வச்சு வச்சிருக்க மட்டனை உள்ள சேர்த்துடலாம். அது கூட 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, பொடி பண்ணி வச்சிருக்க சுக்கா மசாலா எல்லாத்தையும் உள்ள சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நம்ம 1 டிராப் தண்ணி கூட சேர்க்கல, பட் இப்ப எவ்வளவு தண்ணி ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்க. எல்லா தண்ணியும் வத்தி ட்ரை ஆகி வரணும். பாருங்க, இப்ப கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. இன்னுமே ட்ரை ஆகணும். ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்க, இன்னும் தண்ணி இருக்கு, இன்னுமே ட்ரை ஆகி வரட்டும். இப்ப ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. மட்டன் சுக்கா நல்ல ட்ரையா இருந்தாதான் நல்லா இருக்கும். கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ணுவோம். இப்போ நல்லா ட்ரை ஆகி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான், நம்ம மட்டன் சுக்காவை சர்வ் பண்ணிடலாம். இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் சூப்பரான காம்பினேஷன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.